Hi viewers, வணக்கம். Welcome to Ramya's Kitchen, Bhavani. இன்னைக்கு நம்ம Cauliflower 65 பார்க்க போறோம். வாங்க எப்படி prepare பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் Cauliflower கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இத வந்து process எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்துல தண்ணி கொதிக்க வச்சிருக்கேன். இப்போ இதுல மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துறேன். 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கட் பண்ண காலிஃப்ளவர்ஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மூடி எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ மூடி வைக்கிறேன். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 3/4 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகுத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மல்லித்தூள் 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு. 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் லெமன் புழிஞ்சு விடுறேன். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிட்டாலும் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கலந்துக்கணும். பாருங்கள், மிக்ஸ் பண்ணிவிட்டேன். நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நீங்கள் காலிஃப்ளவருக்கு தகுந்த மாதிரி மசாலாஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவில் காலிஃப்ளவர்ஸை கோட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி கோட்டாக இருக்குன்னு. ரொம்ப திக்காக கோட்டானா பஜ்ஜி மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாக தான் இருக்கணும். கோட்டிங் இப்படி தான் இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சு ஆயில் ஆட் பண்ணி ஹீட் பண்ணிக்கலாம். பேன் ஹீட் ஆகிடுச்சு. ஆயில் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ ஃப்ரை பண்ணலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் பொரிச்செடுக்கணும். ஒவ்வொன்றா உதுத்த மாதிரி போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்ட உடனே திருப்பக்கூடாது. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் திருப்பி போடணும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. எடுத்துடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் பொரிச்சு எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் 65 ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.